ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் உள்ளே இருக்கிறது ஆஃப் பண்ண அப்புறம் உள்ளே இருக்கிறது ஜில்னஸ் எல்லாமே ஹீட் ஆயிரும். அப்புறமா நம்ம ஆன் பண்ணால் ஃபஸ்ட்லேருந்து அது கம்ப்ரஸர் ரன் ஆகும். அதே மாதிரி நம்ம பண்ணிகிட்டு இருந்தால் கம்ப்ரஸர் ஜாஸ்தியாக இபி பில் வந்து ஜாஸ்தி ஆகும். அதனால் கம்ப்ரஸர் ரன்னிங் டைம் ஜாஸ்தியானால் இபி பில் ஜாஸ்தி ஆகும். கம்ப்ரஸர் ரன்னிங் டைம் கம்மியானால் இபி பில் கம்மியாகும்.